வறுத்த மல்லாட்டை 150 கிராம், ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், சின்னதாக புளி எடுத்திருக்கோம். ஒரு 5-6 பல்லு பூண்டு. செய்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடாகட்டும். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். புளி பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். மல்லாட்டையும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சட்னி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் தாளிச்சிக்கலாம். சூடாகட்டும். சூடாகிடுச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால தான் நான் சேர்த்துக்கல. இப்போ தாளிச்சதை சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னி ரெடி. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.